ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செட்டிநாடு சமையலில் பார்த்தீங்கன்னா கர்ட் ரைஸ் ஃப்ரிட்டர்ஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் குக் வித் கோமாளியில் கனி பண்ணுதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு சாதம் எடுத்துக்கிட்டு 4 கரண்டி கெட்டி தயிர் நம்ம இதில் போடணும். இதை நம்ம நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு நம்ம தாளிக்க போகிறோம். வாங்க எப்படி தாளிக்கிறது அப்படிங்கிறத காட்டுறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து அதை வெடித்ததுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சோண்டு, அப்புறம் கொஞ்சோண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இது நல்லா எல்லாம் வெடித்ததுக்கப்புறம் நம்ம இதை நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க தயிர் சாதத்தில் இதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்மளோட தயிர் சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு திருப்பியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். நம்மளோட கர்ட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கொஞ்சோண்டு கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு உருட்ட போகிறோம். ஏன் எண்ணெய் தேய்க்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டும், அதனால் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நம்ம உருட்டிக்கணும். உருட்டிட்டு இது மாதிரி நம்ம தயிர் சாதத்தை ஃப்ளாட்டாக தட்டிக்கணும். ஃப்ளாட்டாக தட்டிட்டு பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சோண்டு ஊறுகாய் எடுத்து வச்சுட்டு ஊறுகாய் சென்டரில் இருக்க மாதிரி வச்சுட்டு நம்ம இதை திருப்பியும் ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்ட போகிறோம். இது மாதிரியே நம்ம எல்லா தயிர் சாதத்தையும் உருட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பாருங்கள், நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மைதா மாவு பேஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு 1.5 ஸ்பூன் மைதா மாவு எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது மாதிரி பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொண்டு வந்துடணும். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பிரெட் க்ரம்ஸும் அதுக்கு மேலே அப்பளமும் நொறுக்கி போட்டிருக்கேன். பிரெட் க்ரம்ஸ்க்கான வீடியோ நான் மேலே ஐ கார்டில் கொடுக்குறேன், எல்லாம் கடைசியில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம தயிர் சாதத்தை ஒரு கோட்டிங் மாதிரி நம்ம பண்ணிவிட்டு மைதா பேஸ்ட்டில் அதுக்கப்புறம் நம்ம இந்த பிரெட் க்ரம்ஸில் ஒரு கோட்டிங் நம்ம பண்ணணும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பியும் நம்ம அந்த மைதா மாவில் இன்னொரு கோட்டிங் கொடுத்துட்டு மைதா மாவில் நம்ம இன்னொரு கோட்டிங் கொடுத்துட்டு பிரெட் க்ரம்ஸில் இப்போ ஒரு கோட்டிங் நம்ம திருப்பி ஒரு கோட்டிங் கொடுக்க போகிறோம். பிரெட் க்ரம்ஸ்க்கான வீடியோ கடைசியில் நான் என் கார்டில் போடுறேன், இல்லைன்னா நான் இதுக்கு மேலே ஐ கார்டில் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் போய் பார்த்துக்குங்க. நம்ம வீட்டிலே பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணலாம். இது மாதிரி நம்ம எல்லா இதையும் பிரெட் க்ரம்ஸில் 2 லேயர் கொடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம 15 மினிட்ஸ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு எடுத்துக்கிறோம். அப்போ தான் ஹார்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இதை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ்க்கு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குக் வித் கோமாளியில் பார்த்தீங்கன்னா கனி ட்ரை பண்ணியிருப்பாங்க, ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிஷ் தான். நம்ம வீட்டில் தயிர் சாதம் சாப்பிடுவோம், அதை ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கவே மாட்டோம். ஏன்னா நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சு இவ்வளோ சிம்பிளாக இருந்துச்சு. நிறைய பேர் நினைப்பீங்க பிரெட் க்ரம்ஸ் கிடைக்காது அப்படிங்கிறது தான். அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பிரெட் க்ரம்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை தூளாக அரைச்சி அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதான் பிரெட் க்ரம்ஸு. அதுக்கான வீடியோ நான் இதுக்கு கடைசியில் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட செட்டிநாடு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.